டெல்லியில் பல்வேறு இடங்களில் காற்று மாசு அதிகரித்து கடுமையான புகை மூட்டம் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். டெல்லியில் கொரோனா தொற்று 3வது அலையாக பரவி வருவதாலும் நாளுக்கு நாள் காற்று மாசு அதிகரித்து வருவதன் காரணமாகவும் பட்டாசு வெடிக்கவும் விற்பனை செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் அதிகரித்து வரும் காற்றின் மாசு எதிரொலியாக இன்று காலை முதல் பல இடங்களில் கடுமையான புகை மூட்டம் நிலவி வருகிறது. காற்றின் மாசு தர குறியீட்டு எண் 400 என்ற அளவில் இருப்பதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. புகை மூட்டத்தால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.